ஓம் நமச்சிவாய. வெள்ளையங்கிரி பார்த்துட்டோம், ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம வெள்ளையங்கிரி 7வது மலையை நம்ம ஏறிட்டு இருக்கோம். சித்தர் குகை வந்துருச்சு பாருங்க. சிவ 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 அதுக்கு பாரு வீடியோ. வெள்ளையங்கிரி மலை பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 hour ஏறிப்போம். கால்வாசி தொலைவில் வந்துருக்குங்க. இன்னும் ஒரு 4 hours நடக்கணும். இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம், நானே எங்கள் சாமி எல்லாருமே. குருசாமி எல்லாரும் ஆண்டவனை தரிசனம் பண்ண போகிறோம். ஆமாம்.